திருச்சி அஜய், புதுக்கோட்டை ராகுல் ஆகிய 4 பேரும் சென்னை துறைப்பாக்கத்தில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரியில் கடந்த ஆண்டு BE மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்துள்ளனர். இவர்கள் 4 பேருக்குமே வேலைக்கான நேர்முக தேர்வுக்கு அழைப்பு வந்துள்ளது. இதில் பங்கேற்பதற்காக நவீன் உள்ளிட்ட 4 பேரும் சென்னை வந்து தியாகராய நகரில் உள்ள தங்கள் நண்பர் ராஜசங்கர் என்பவர் அறையில் தங்கியிருந்தனர். நேற்று இரவு தியாகராய நகரில் ஷாப்பிங் செய்துவிட்டு வழக்கம் போல் உற்சாக பானம் அவர்கள் அருந்தியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து நேரம் நள்ளிரவை தாண்டிய நிலையில் ராஜசங்கரின் இன்னோவா காரில் ஒரு நைட் ரைட் சென்று த்ரில் அனுபவம் பெற முடிவு செய்துள்ளனர். காரை மேட்டூரைச் சேர்ந்த நவீன் வாங்கி ஓட்டியுள்ளார். தியாகராய நகரில் இருந்து வண்டலூர் வெளிவட்ட சாலைக்கு செல்வது என்பது அவர்களின் திட்டமாக இருந்துள்ளது. நள்ளிரவு என்பதால் சாலையில் போக்குவரத்து மிக மிக குறைவாகவே இருந்துள்ளது. இதனை பயன்படுத்தி சென்னை சிட்டிக்குள்ளும் காரை அதிவேகத்திலேயே நவீன் ஓட்டியுள்ளார். கார் பெருங்குளத்தூரை கடந்து சென்று கொண்டிருந்த போது எதிரே திடீரென லாரி ஒன்று சென்று கொண்டிருந்ததை நவீன் கவனித்துள்ளார். இதனை அடுத்து இன்னோவா காரை இடதுபுறம் வளைத்து லாரி மீது மோதாமல் தப்பிக்க அவர் முயல கார் மணிக்கு 140 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருந்த காரணத்தினால் லேசாக லாரியின் பின்புறம் உரசியுள்ளது. ஆனால் வேகம் படுவேகம் என்பதால் இன்னோவா கட்டுப்பாட்டிற்குள் வரவில்லை. அதே அதிவேகத்துடன் நெருப்பு கோரி பறக்க சென்று சாலை ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரி ஒன்றின் பின்புறம் சொருகியது. அத்துடன் இன்னோவா கார் உருத்தெரியாமல் அப்பளம் போல் நொறுங்கிவிட்டது. சிதைந்து போன காருக்குள் இருந்த 5 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். காருக்குள் இருந்த உடல்களை மீட்க மட்டும் சுமார் 2 மணி நேரம் தேவைப்பட்டது. காரில் இருந்த யாரும் சீட் பெல்ட் அணியாத காரணத்தினால் வழக்கம் போல் ஏர்பேக் வேலை செய்யவில்லை. ஒருவேளை சீட் பெல்ட் அணிந்திருந்தால் ஏர்பேக் மூலமாக உள்ளே இருந்தவர்கள் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அதே சமயம் நைட் ரைட் என்கிற பெயரில் அதிவேகமாக பயணித்தால் என்ன மாதிரியான விபரீதத்தை சந்திக்க நேரிடும் என்பதற்கு இந்த விபத்து ஒரு உதாரணமாகி உள்ளது. கடந்த வாரம்தான் ஒசூர் திமுக MLA மகன் கருணாசாகர் உள்ளிட்ட 7 பேர் பெங்களூருவில் இதே பாணியில் நைட் ரைடு சென்று விபத்தில் சிக்கி உயிரிழந்தனர். அந்த அதிர்ச்சி மறைவதற்குள் சென்னையிலும் அதே பாணியில் ஒரு சம்பவம் நிகழ்ந்து அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. எனவே எப்போதும் மித வேகம் மிக நன்று என்பதை கார் ஓட்டுநர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.